டர்னிங்ல ஸ்பீடா வந்து வளைச்சிருப்பாங்களோ? ஐயோ என்னாச்சு ஏதாச்சும் தெரியல. என்னமாச்சு? இல்ல அது வெறும் பெட்ஷீட் மாதிரி இருக்கு ஏதோ. என்ன வேகமா வந்து வளைச்சிட்டாங்களா? இல்ல அதான் ரன்னிங்ல வந்து வளைச்சிருப்பாங்க அதனாலதான். இப்பதான் ஆயிடுச்சாட்டுங்க. பெரிய ட்ரெய்லரு ஃபுல் லோடு இருக்கும். நண்பர்களே, கடவுளின் கருணையால் அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் மற்றும் கிளீனர் உயிர் தப்பித்தனர். நல்ல வேலை, அந்த வண்டி சாயும் போது யாரும் அந்த பாதையில் வரவில்லை. நண்பர்களே வணக்கம். அதே பாதையில் கார் ஒன்று வருகிறது பாருங்க, எவ்வளவு மெதுவாக செல்கிறாள் என்று. நீங்களும் இதே மாதிரி ரவுண்டான வளைவு இடத்தில் மெதுவாக சென்றால் இந்த மாதிரியான விபத்தில் இருந்து தப்பிக்கலாம். நண்பர்களே, இந்த விபத்து எங்கே நடந்தது பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டையில். அதாவது திருச்சியிலிருந்து நாம் உளுந்தூர்பேட்டை நோக்கி வரும்போது முதல் சந்திப்பே இந்த ரவுண்டானம் தான். மேலே பார்த்தீங்கன்னா சென்னைக்கு போகிற மேம்பாலம் இருக்கும், அதுக்கு கீழே தான் உள்ளது இந்த ரவுண்டானம். தயவுசெய்து நீங்கள் யாராவது இந்த வழி வரும்போது மிக கவனமாக மெதுவாக வாருங்கள். நண்பர்களே, இந்த ரவுண்டானம் மட்டும் கிடையாது, எந்த ஒரு ரவுண்டானம் எங்கே இருந்தாலும் வாகன ஓட்டுநர் அனைவரும் பைக்காக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், இல்லை லாரியாக இருக்கட்டும், இல்லை பெரிய கண்டெய்னராக இருக்கட்டும், தயவு செய்து நீங்கள் வருகின்ற வேகத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு பிறகு மெதுவாக வளைந்து செல்லுங்கள். அப்படி செல்லும் போது இந்த மாதிரி விபத்திலிருந்து தவிர்க்கலாம். இது போன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் சிம்பலை பிரஸ் பண்ணிட்டு போங்க. அப்பதான் அடுத்து என்ன வீடியோ போட போறோம் நீங்க உடனே பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ, பாய் பாய் நண்பர்களே. இந்த வீடியோவை பார்ப்பதற்கு நன்றி. ப்ளீஸ் லைக், ஷேர், கமெண்ட், ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.